குட் மார்னிங். நம்ம லாஸ்ட் கிளாஸில் டிஎஸ்ஓவோட மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸை தான் பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கி அதோட கண்டினியூஷன் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வாட் இஸ் த நேம் ஆஃப் த சர்க்யூட் பல்ட் வித் ஐசி 8038? ஐசி 8038 யூஸ் பண்ணி மேக் பண்ணியிருக்கக்கூடிய இந்த சர்க்யூட்டோட நேம் என்ன? அப்போது லாஸ்ட் கிளாஸ்லேயே நம்ம பார்த்தோம் ஐசி 8038னா என்ன அப்படின்னு. ஐசி 8038ங்கிறது function generator. So the answer is D, function generator. Next question, what is the name of the factory setup done to the digital storage oscilloscope? Factory setup அப்படின்னு எதை சொல்கிறோம்? Default setup தான் factory setup. So the answer is default setup. Next question, which IC is used in the A-stable multi-vibrator circuit? அதாவது ஏற்கனவே என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னாக்கா, இந்த சர்க்கியூட்டை கொடுத்துட்டு இந்த சர்க்கியூட்டோட நேம் என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போது இந்த சர்க்கியூட்டோட நேம் கொடுத்துட்டாங்க. A-stable multi-vibratorல என்ன ஐசி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம A-stable multi-vibratorல என்ன ஐசி யூஸ் பண்ணுறோம்? ஐசி 555. நம்ம யூஸ் பண்ணக்கூடியது 555 ஐசி, ஐசி 555. So the answer is B, IC 555. Next question, which type of waveform is available in pin number 3 of IC 8038 function generator? அதாவது ஏற்கனவே என்ன கேட்டிருந்தாங்கன்னா, ஃபங்க்ஷன் ஜெனரேட்டரோட ஐசி பின் நம்பர் 2ல் என்ன டைப் ஆஃப் வேவ்ஃபார்ம் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பின் நம்பர் 2ல் சைன் வேவ் அவைலபிளாக இருக்குது. இப்போது பின் நம்பர் 3ல் என்ன டைப் ஆஃப் வேவ்ஃபார்ம் அவைலபிளாக இருக்குது? பின் நம்பர் 3ல் ட்ரையாங்குலர் வேவ். பின் நம்பர் 3ல் ட்ரையாங்குலர் வேவ். ஸோ த ஆன்சர் இஸ் சி, ட்ரையாங்குலர் வேவ். வாட் இஸ் த அட்வான்டேஜ் ஆஃப் த டிஜிட்டல் ஸ்டோரேஜ் ஆசிலோஸ்கோப்? டிஎஸ்ஓவோட அட்வான்டேஜ் என்ன? டிஎஸ்ஓவோட அட்வான்டேஜ் என்ன? டேட்டாஸை ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். நமக்கு எப்போ தேவையோ அந்த டைமில் நம்ம வியூ பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ stores digital data for later viewing. So the answer is C, stores digital data for later viewing. Next question, which part of the DSO stores the processed data of input signal? DSOவோட எந்த பார்ட்டில் இன்புட் சிக்னல் ப்ராசஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும்? DSOவோட ஸ்டோரேஜ் அப்படிங்கிறது என்ன? மெமரி. So the answer is memory. The answer is A, memory. Next, what is the name of the waveform displayed on the DSO screen? இப்போது இந்த DSO ஸ்க்ரீனில் ஒரு waveform டிஸ்பிளே ஆகிருக்கு. இதோட நேம் என்ன? இப்போது DC waveform. DC waveformங்கிறது ஸ்ட்ரெயிட் லைனாக இருக்கும். பல்ஸ் waveformங்கிறது ஸ்கொயர் பாக்ஸில் இருக்கும். ரிங்கிங் waveform. This is the ரிங்கிங் வேவ்ஃபார்ம். ரிங்கிங் வேவ்ஃபார்ம்ங்கிறது தான் நம்மளோட வாய்ஸ் வரக்கூடியது, சவுண்ட்லேருந்து வரக்கூடியது. ஸோ சாடூத் வேவ்ஃபார்ம்ங்கிறது ட்ரையாங்குலர் ஷேப்பில் இருக்கும். ஸோ திஸ் இஸ் த ரிங்கிங் வேவ்ஃபார்ம். ஸோ த ஆன்சர் இஸ் ரிங்கிங் வேவ்ஃபார்ம், சி. ஹவு த டிஜிட்டல் எக்யூப்மெண்ட் ஒர்க் வித் த இன்புட் வோல்டேஜ் சாம்பிள்? இன்புட் வோல்டேஜ் சாம்பிள், அதாவது சாம்பிள் சர்க்கியூட் எப்படி ஒர்க் ஆகுது? சாம்பிள் சர்க்கியூட் என்னவா ஒர்க் ஆகுது? கன்வெர்ட் இட் டு பைனரி நம்பர்ஸ். நம்ம கொடுக்கக்கூடிய அனலாக் நம்பர்ஸை நம்ம கொடுக்கக்கூடிய அனலாக் சிக்னலை பைனரி சிக்னலாக கன்வெர்ட் பண்ணும். அப்போது கன்வெர்ட் இட் டு பைனரி நம்பர்ஸ். பைனரி நம்பர்ஸ் மீன்ஸ் ஜீரோஸ் ஆர் ஒன்ஸ். ஸோ த ஆன்சர் இஸ் கன்வெர்ட் இட் டு பைனரி நம்பர்ஸ், டி. 14, which circuit is used in digital storage oscilloscope to convert the input sample voltage into digital information? அதாவது இன்புட் சாம்பிள் வோல்டேஜை டிஜிட்டல் இன்ஃபர்மேஷனாக கன்வெர்ட் பண்ணக்கூடியது எந்த சர்க்கியூட்? எந்த சர்க்கியூட்? அனலாக் டு டிஜிட்டல் கன்வெர்ட்டர். ஏன்னா இன்புட் வோல்டேஜுங்கிறது அனலாக். ஸோ அனலாக் டு டிஜிட்டல் கன்வெர்ட்டர். த ஆன்சர் இஸ் அனலாக் டு டிஜிட்டல் கன்வெர்ட்டர் சர்க்கியூட், டி. 15th, which type of waveform
is available at pin number 9 of function generator IC 8038. இதே தான் function generator IC 8038ல pin number 9ல என்ன type of waveform available ஆயிருக்கு. pin number 9ல square wave. The answer is B, square wave. The answer is B, square wave. இதோட DSOட multiple choice questions over. Next SMD components பற்றி அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். Thank you.